அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல பார்த்தீங்கன்னா, மீன ராசினருக்கான ஒரு ராசி பலன்கள தான் விரிவா தெரிஞ்சுக்க போறோம். அதாவது மீன ராசியில பிறந்த பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு? கிரக மாற்றம் இவர்களுக்கு சாதகமாக இருக்கா? இல்ல பாதகமாக இருக்கிறதா? மேலும் கிரக நிலை அப்படின்றது உங்க வாழ்க்கையில என்ன மாற்றத்த கொண்டு வரப்போகிறது? இந்த மாதிரியான ஒரு அமைப்ப தான் விரிவா வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். ஏன்னா அடுத்த நிமிடம் நிச்சயம் இல்லாத இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன நடக்க போகிறது அப்படின்றத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் எல்லோருக்கும் இருக்குங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றவாறு செயல்படும் போது நமக்கு வர தோல்வியை கூட வெற்றியாக மாற்றிவிடலாம். இதைத்தான் விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மீன ராசியில் பிறந்த பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, கிரக மாற்றம் இவர்களுக்கு சாதகமா இல்லை பாதகமா அப்படின்ற தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாலும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இந்த பங்குனி மாதத்தில் மீனராசினரை பொறுத்தவரை கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கணுங்க. அப்படி பார்க்கும்போது இவர்களுடைய ராசியிலேயே குரு, சூரியன், புதன் 3 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கு. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், சுகஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சனி என தான் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் 29/3/2023 அன்னைக்கு புதன் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறிடுவார். 7/4/2023 அன்னைக்கு சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறிடுவார். 14/4/2023 அன்னைக்கு சூரிய பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இவ்வாறாக தூய உள்ளம் படைத்த மீன ராசினருக்கு எதிலும் நியாயமும் நேர்மையும் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்குங்க. இந்த மாதம் சொன்ன சொல்லை காப்பாற்ற நீங்கள் பாடுபட வேண்டியதும் இருக்கும். அடுத்தவர்களால் இருந்த தொல்லைகளும் உங்களை விட்டு குறைந்துவிடும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் அலைச்சல்கள் இருந்தாலும் முடிவில் சாதகமான பலன் கிடைக்குங்க. வாடிக்கையாளர்களை அனுசரித்து போவதுதான் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக வேலை தொடர்பான கவலை ஏற்பட்டு நீங்கிடும். அதிக நேரம் உழைக்க வேண்டியதும் இருக்கும். மேல் அதிகாரிகளின் ஆதரவு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனால் கவனமாக இருக்கிறது தான் நல்லது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் கூட நடக்கலாம். உறவினர்களிடம் நிதானமாக பேசுறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளிகளும் குறைந்துவிடும். அதே போல பெரியோர் ஆதரவும் நிச்சயம் கிடைக்குங்க. பிள்ளைகளிடம் இனிமையாக பேசுறது உங்களுக்கு நல்லது. குறிப்பா பெண்களுக்கு கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுவதன் மூலம் நன்மை உண்டாகும். கூடுதலாக எதிலும் உழைக்க வேண்டியதும் இருக்கும். கலைத்துறையினருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வருங்க. நண்பர்களால் இருந்து வந்த தொல்லைகளும் தானாகவே விலகிவிடும். கண்கள் உபத்திரவம் ஏற்படாமல் இருக்க கண்களை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அரசியல் துறையினருக்கு உங்கள் கடமைகளை சரிவர செய்தால் நன்மைகள் அதிகமாகவே கிடைக்கும். அறிவாற்றலும் செயல்திறமையும் கூடி உழைப்பு வீண் போகாது அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு கல்வியில் நிச்சயம் முன்னேற்றம் காண கூடுதல் கவனமுடனும் ஆசிரியர்களின் உதவியுடனும் பாடங்களை படிக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. இது பார்த்தீங்கன்னா பொதுவாகவே மீன ராசினருக்காக சொல்லப்பட்ட பலன்கள். அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் குறிப்பா கலைத்துறையினருக்கு திறமைக்கேற்ற வாய்ப்புகள் கைக்கு வந்து சேரும். இதனால் உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றமான பாதையிலும் உங்களால் செல்ல முடியும். இதுவரை நிலுவையில் இருந்து வந்த பணத்தொகைகளும் கைக்கு கிடைக்கலாம். உங்கள் வெளியூர் பயணங்கள் யாவும் சிறப்பாகவே அமைய போகுது. அரசியல் துறையினருக்கு பாராட்டும் கிடைக்கும். மனக்கவலை அவ்வப்போது ஏற்பட தான் செய்யுங்க. உடல் சோர்வு கூட இதனால் ஏற்படலாம். ஆன்மீக நாட்டமும் மனோதைரியமும் உங்களுக்கு உற்சாகத்தை தான் கொடுக்க போகுது. தொழிலில் முன்னேற்றம் காண புதிய திட்டங்கள் பல நீங்கள் தீட்டுவீங்க. புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை கூட உங்களிடம் காணப்படுதுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எளிதாக பணிகளை மேற்கொண்டு அதன் மூலியமாக முடித்து காட்டி பல பாராட்டுகளை பெற போகிறாங்க. செயல்திறனும் இவர்களுக்கு அதிகரிக்குங்க. உங்களான வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடித்து பாராட்டுகளையும் பெற முடியும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் கைக்கு வந்து சேரும். வியாபாரம் பெருகி இருக்கும். போட்டியாளர்களும் விலகி செல்வார்கள். கணவன் மனைவி ஒற்றுமை சுமூகமாகவே இருக்க போகுதுங்க. மனைவி வழியில் வரவேண்டிய சொத்துக்களும் கிடைக்கும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து தேவையான பணிகளையும் உங்களால் கவனிக்க முடியும். புத்தி சாதுரியம் அப்படின்றது நிச்சயம் அதிகரித்து இருக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பயணங்களின் போது மட்டும் கவனம் தேவைப்படுது.
வேலைக்கு செல்லும் பெண்கள் தங்கள் பொருட்களை பத்திரமாக வைத்திருப்பதும் நல்லது. புதிய ஒப்பந்தங்கள் நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்கும். தொழில் அதிபர்கள் பங்குதாரர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. திடீர் கோபங்கள் உண்டாகலாம், எனவே நிதானமாக இருக்கிறது நல்லது. புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளிப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாமல் உடனே முடிவு காண்பது நல்லது. தெளிவான சிந்தனையும் தோன்றலாம். எந்த காரியத்தையும் செய்யும் முன்பு ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டு வெற்றியையும் பார்ப்பீங்க. வியாபாரிகள் எந்த ஒரு கொள்முதலையும் தயக்கமின்றி செய்யலாம். உங்களை ஒதுக்கியவர்களே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டங்க. ருத்ர ஜெபம் செய்வதும் குருவுக்கு வியாழக்கிழமையில கொண்ட கடலை நிவேதனம் செய்து வணங்குவதும் வருமானத்தை உயர்த்தும், மன அமைதியை உங்களுக்கு நிச்சயம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி மாதத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக தான் இருக்கிறது. ஜென்ம குருவினால் படாத பாடுபட்டு கொண்டிருந்த உங்களுக்கு கொஞ்சம் நிவாரணம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயம் இருக்கும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மைங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ராசியிலேயே 3 கிரகங்களுடைய சேர்க்கையும் பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாறுதலை தான் கொடுக்கும். அந்த மாறுதல் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக வழிபாடு உங்களுக்கு மேலும் நல்வழி பாதைக்கு இட்டு செல்லும், மன அமைதிக்கும் உதவியாக இருக்கும். நீங்கள் யோகா, உடற்பயிற்சி போன்றவை செய்வதன் மூலம் மேலும் மனதிற்கும் உடலுக்கும் உங்களுக்கு நல்லதாகவே இருக்குங்க. முக்கியமாக உங்களுடைய தந்தையின் தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட போகிறதுங்க. எதிர்ப்புகளால் ஏற்பட்ட இன்னல்களும் விலகிவிடும். போட்டி பொறாமை கொண்டவர்கள் உங்களை விட்டு விலகி செல்வார்கள். வழக்குகளில் இருந்து வந்த சட்ட சிக்கல் குறைந்து எண்ணிய முடிவு உங்களுக்கு சாதகமாகவே கிடைக்குங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள் நிச்சயம் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கும். குரு 7ஆம் பார்வையாக அஷ்டமஸ்தானத்தை பார்க்க இருக்கிறார். எனவே மனசில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். விலகி சென்ற தூரத்து உறவினர்கள் விரும்பி வருவார்கள். பிற மதத்தவர்கள் ஆதரவாக தான் இருக்கக்கூடும். இழுபறியான சில விஷயங்களுக்கு முடிவும் கிடைக்கலாம். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகளின் மூலம் புதிய அனுபவங்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல மனசுல எண்ணிய பணிகளை செய்து முடித்து காட்டுவீங்க. விசா கிடைப்பதில் இருந்த தாமதங்களும் விலகிவிடும். கௌரவ பொறுப்புகளின் மூலம் மேன்மை தான் ஏற்பட போகுதுங்க. ஆன்மீக காரியங்கள்ல ஆர்வத்துடன் நீங்களும் கலந்துக்குவீங்க. புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் நல்லபடியாகவே உங்களுக்கு கைகூடும். எதிர்பாராத சில வரவுகளின் மூலம் சேமிப்புகளும் அதிகரிக்கும். பேச்சு திறமையின் மூலம் பொருளாதார முன்னேற்றம் நிச்சயம் உண்டுங்க. குடும்ப உறுப்பினர்களின் மூலம் ஆதரவான சூழ்நிலைகள் தான் உங்களுக்கு உண்டாக போகிறது. அதே போல நோய் நொடிகள் குறைந்து ஆரோக்கியம் மேன்மையடையும். தோற்ற பொலிவுல கூட சில மாற்றங்களை அனுபவிப்பீங்க. உடன் இருப்பவர்களை பற்றிய புரிதலும் உங்களுக்கு ஏற்படலாம். மூச்சு திணறல், சளி தொந்தரவு போன்றவையும் குறைந்திருக்கும். அதே போல் மீன ராசியில் பிறந்த பெண்களுக்கு மனம் விரும்பிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. குழந்தைகளின் மீதான கவலைகளும் உங்களுக்கு படிப்படியாக குறையலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நெருக்கமானவர்களிடத்தில் சந்தேக உணர்வுகள் கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படும். கல்வி கற்றவர்களுக்கு திறமைக்கேற்ற புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். அரசு சார்ந்த உதவிகள் உங்களுக்கு சாதகமாகலாம். திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் நிச்சயம் வந்து சேரும். குடும்பத்தில் புதிய நபர்களின் அறிமுகங்கள் கூட கிடைக்கலாம். அதே போல் மீன ராசியில் பிறந்த மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் குறைந்து தெளிவு பிறக்குங்க. ஞாபக மறதி பிரச்சனைகளும் குறைந்திடும். ஆசிரியர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். விளையாட்டு விஷயங்களில் புதிய அனுபவங்கள் கூட ஏற்படலாம். உயர்கல்வி தொடர்பான உதவிகள் சிலருக்கு சாதகமாக அமையும். நண்பர்கள் வழியில் அலைச்சலும் ஆதாயமும் ஏற்படும். பேச்சு திறமைகளின் மூலம் பாராட்டுகள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். உத்தியோக பணிகளில் சில மாற்றங்களும் ஏற்படலாங்க. விருப்பமான துறைகளில் புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். உடன் இருப்பவர்களால் ஒத்துழைப்பு மேம்படும். அரசு சார்ந்த உதவி சிலருக்கு சாதகமாக அமையும். புதிய முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த முடிவு உங்களுக்கு சாதகமாக கிடைக்குங்க. அரசு பணிகளில் இருக்கிறவங்களுக்கு கூட பாராட்டும் மதிப்பும் மேம்படலாம். தாமதமாகி கொண்டிருந்த பதவி உயர்வு சிலருக்கு சாதகமாக அமையலாம். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். மறைமுகமாக இருந்து வந்த போட்டிகள் கூட குறையலாம். விவசாய பணிகளில் விவேகத்துடன் செயல்பட்டால் நல்ல ஒரு லாபத்தை உங்களால் அடைய முடியும். வாடிக்கையாளர்களை கவருவதற்கான முயற்சிகள் நல்லபடியாகவே ஈடேறும். அரசு சார்ந்த வழியில் இருந்த நெருக்கடிகளும் விலகிவிடும். எதிர்பார்த்த கடன் சார்ந்த உதவிகள் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. கலை சார்ந்த துறைகளில் இருக்கீங்க அப்படின்னா சில தடைகளால் புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
உங்களின் தனித்திறமைகள் நிச்சயம் வெளிப்படும். அறிமுகம் இல்லாத துறைகளில் பெரிய அளவிலான முதலீடுகளை சந்தித்து பெரிய ஒரு லாபத்தை உங்களால் அனுபவிக்க முடியும். நீங்கள் ஆலங்குடி குரு பகவானை வியாழக்கிழமையில தரிசித்து வருவது அவ்வளவு நல்லதுங்க. வயதில் மூத்த ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வதும் மேன்மையை நிச்சயம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பல மாற்றங்களை அனுபவிக்கலாம். குடும்பஸ்தானத்தில் நிற்கின்ற குருவினால் குடும்ப உறுப்பினர்கள் இடத்தில் அனுசரித்து செல்வதும் பேச்சுகளால் மற்றவர்களை அடக்கி ஆளும் எண்ணத்தை குறைத்து கொள்வதும் நல்லது. மேலும் இந்த தகவல்களை பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. தேங்க்யூ.